ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வில்லேஜ் டிராக்டர் ரன்னிங். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்கணும்னா, டீசல் பம்ப் மூலயமா டீசல் லீக் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே இந்த சீல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன நினச்சோம், இது சும்மா தான் லீக் ஆகுதுன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் சும்மா வண்டி ஓட்டிருந்தோம். அது நாளடைவில் என்ன ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா, டீசல் நிறைய லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதை எடுக்கிற மாதிரிங்க மஹிந்திரா 515 இன்ஜின் இது. இந்த கேப்பால் லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. கையில் காட்டுற பார்த்தீங்களா, இந்த கேப்பில் லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம், டீப்பு போட்டு கட்டிருந்தோம். அது ஒரு மணி நேரம் அப்படி தாங்கிச்சு. மற்ற கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவே பிஞ்சு ஊந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிஞ்சு விழுந்ததும் நாங்கள் இந்த மரம் ஏற்றி பார்த்தோம், ஏறல. அப்புறம் என்ன பண்ணலான்னு மெக்கானிக்கிட்ட கேட்டப்போ தான் அவங்க இந்த மாதிரி ஒரு பம்ப் இருக்குது. இப்போ இந்த பம்ப் இருக்குது பார்த்தீங்களா, கை வச்சுருக்க பாருங்க. இந்த செட்டு மட்டும் தனியாக விற்கும். அது ஒரு 150 ரூபான்னாங்க. அதை போய் நாங்கள் கடையில் வாங்கினோம். சரி வரோம் போச் கம்பெனியில். போச் கம்பெனியோட பம்பு இது, டீசல் பம்பு. ஃபீச்சர்ஸ்லேருந்து எல்லாம் கொடுத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபான்னு சொன்னாங்க. இதே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஜஸ்ட் ஒரு 250 ரூபா தான். இது எல்லா மெக்கானிக்கல் ஒர்க் ஷாப்லையும் கிடைக்கும். இதேமாரி உங்கள் வண்டியில் லீக்கேஜ் இருந்தால் அதை மாற்றிடுங்க. ரொம்ப நாள் ஓட்டிங்கன்னா டீசல் பம்பில் ஏதாவது வேலை வச்சுரும். இன்ஜின் உங்களை சரியாக எண்ண போக மாட்டேங்குது இது இப்படி இருக்கிறதுனால. அதனால் இன்ஜின் ஒரு மாதிரி இழுத்து ஓடிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிரச்சனைலாம் உடனே மாற்றிடுங்க. இது மாற்றுறதுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. மெக்கானிக் யாருமே தவறல. ஒரு 18ஆம் நம்பர் ஸ்பான் இருந்தால் போதும். வேறு வருங்க நெட்டு. அதே மாதிரி இதில் இருக்கும் அடியெலாம் போட்டனா கொஞ்சம் டைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஜின்லேயே வந்ததுனால. லூஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டீசல் இதை மூட மாற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷங்க. டீசல் குளிச்சுதே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டீசல் க்ளோஸ் பண்ணிச்சு. அடுத்து இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம். உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கில் நம்ம கை வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த செட்டில் அந்த ஸ்ப்ரிங் வராது ஃப்ரெண்ட்ஸ். இதே இருக்கு பாருங்க ஸ்ப்ரிங். இந்த ஸ்ப்ரிங் செட்டில் வராது. நம்ம இந்த ஸ்ப்ரிங் தனியாக இதை வண்டியிலே இருக்க வேண்டியதான். இதை நம்ம கையிட்டவே கூடாது. அதே மாதிரி 18ஆம் நம்பர் ஸ்பான் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது லூஸாகவே இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓவர் டைட் வச்சிடணும். இது ஏன்னா எல்லாம் டீசல் லீக் ஆகும். வாட்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணலாம், எடுக்கலாம். டீசல் இதை ஓப்பன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். லாக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அது எப்படி போய் மரம் ஏறிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மரம் ஏறல பாருங்கள்.
ஃப்ரீயாக சுற்றுது பாருங்க. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹோலில் ஒரு மரம் இருக்கும், கருவேலாறு காட்ட பாருங்க. அந்த ஹோலில் ஒரு மரம் இருக்கும், இது இந்த மரையில் ஏறுறது. அந்த மரம்லாம் மழுங்கி போச்சு, எப்படி தான் தெரிஞ்சுன்னு தெரியல. அது இல்லாமல் இதுக்குள்ளார ஒரு வாஷர் வரும், அந்த வாஷரும் தெரிஞ்சு போச்சு. அதனால தான் மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இதனால் ஒரு புண்ணியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.